வணக்கம் மக்களே. இன்னைக்கு நார்த்தங்காய் லெமன் ரைஸ், அதாவது லெமன் ரைஸ் ஸ்டைலில் நார்த்தங்காய் ஜூஸில் ரைஸ் பண்ணி காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கிற ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதுக்கு நம்ம கடலப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். நிலக்கடலை வறுத்து வச்சுருக்கிறேன். வணக்கம் மக்களே. இன்றைக்கி நார்த்தங்காய் லெமன் ரைஸ், அதாவது லெமன் ரைஸ் ஸ்டைலில் நார்த்தங்காய் ஜூஸில் ரைஸ் பண்ணி காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கிற ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதுக்கு நம்ம கடலப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். நிலக்கடலை வறுத்து வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. பூண்டு இடித்து வச்சுருக்கிறது ஒரு பூண்டு ஃபுல்லாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். கூடவும் இங்கே பாருங்கள், முந்திரி பருப்பு இது வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டானா வேணாம். நான் வீடியோக்கோஸ்கரம் இது சேர்த்துருக்குறேன். என்கிட்ட கருவேப்பிலை காலி ஆயிடுச்சு, அதனால கருவேப்பிலை சேர்க்கலை. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் 4 வெங்காயம் எடுத்து ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் மிளகாயும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, மறந்துட்டேன் அதை போடுறதுக்கு. 1 ஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இது கூட இப்போ நார்த்தங்காய் ஜூஸ் நான் 6 பழம் எடுத்துருக்கிறேன். 3 கிளாஸ் ரைஸ் சேர்த்துருக்குறேன். அதுக்கு இந்த 6 பழத்தையும் நல்லா புளிஞ்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஃபில்டர் பண்ணி பாருங்கள், வறுத்த கடலப்பருப்பையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சாப்பாடு செஞ்சு வச்ச சாப்பாடை இது கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த அளவுக்கு நல்லா எல்லாம் சோறையெல்லாம் கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நார்த்தங்காய் ரைஸ் ரெடி. இப்போ சரிங்களா? கொத்தமல்லி கொஞ்சம் லாஸ்ட்டுக்கு தூவிக்கிங்க. எல்லாம் செஞ்சு பாருங்கள், வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ். வாழ்க வளமுடன்.